வணக்க மக்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பக்கத்து வீட்டு பாட்டி வீட்டு வாஷிங் மிஷின் ஆன் பண்ணோடனே தண்ணி எல்லாம் வெளியே போயிட்டுருக்குன்னு சொன்னாங்க. சரி வாங்க என்னென்னு அதை கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் போதும் என் மாப்பிள்ள போர் வீரர் மாதிரி கிளம்பி வந்துடுவாப்பில். இதோ வந்துகிட்டே இருக்கார். இது ஐஎஃப்பி டாப் லோட் மிஷினுங்க. இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, மிஷின் ஆன் பண்ணிங்க அப்படின்னா டைம் ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் வாட்டர் ட்ரம்குள்ளே போகுது. அகெயின் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே வாட்டர் எல்லாமே ட்ரைன் ஆகிடுது. மேபி நீங்கள் இந்த ப்ராப்ளத்தை கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டெக்னீஷியனை கூப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன் 1000 to 1200 உங்ககிட்ட வாங்குவாங்க. ஸோ செலவே இல்லாமல் இந்த ப்ராப்ளத்தை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வாஷிங் மிஷின் வாட்டர் வர்ற பைப்பை க்ளோஸ் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு அந்த இன்லெட் பைப்பையும் ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அவுட்லெட் பைப்பையும் ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. அதில் ஒரு ஸ்ப்ரிங் டைப்பில் ஒரு லாக் கொடுத்துருப்பாங்க. அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு எடுத்தீங்க அப்படின்னா அந்த அவுட்லெட் ஓஸ் வெளியே வந்துடும். ஸோ பாருங்கள், இந்த அவுட்லெட் ஓஸில் எவ்வளோ டஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாக சொல்கிறேன், கண்டிப்பாக இவ்வளோ டஸ்ட் இருந்துச்சுன்னா உங்கள் வாஷிங் மிஷின் வாட்டர் வெளியே வந்துக்கிட்டே தான் இருக்கும். வாஷ் பண்ணாது. ஸோ அந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணலான்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெக்ஸ்ட்டு வாஷிங் மிஷினோட ப்ளக்கை ரிமூவ் பண்ணிக்கோங்க. வாஷிங் மிஷினை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னா அதோட பேக் டோரை நம்ம ரிமூவ் பண்ண வேண்டியது இருக்கும். உங்களுக்கு எப்படி வசதியாக இருக்கோ அந்த பொசிஷனில் வச்சுக்கோங்க. வாஷிங் மிஷினோட பேக் டோரை ரிமூவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஸ்டார் டைப் ஸ்க்ரூ ட்ரைவர் தேவைப்படும். மொத்தம் இதில் 4 ஸ்க்ரூ இருக்கும். இதை நீங்கள் லைட்டாக அப் பண்ணி தூக்குனீங்க அப்படின்னா, ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிட்டு அப் பண்ணி தூக்குனீங்க அப்படின்னா பேக் டோர் ஓப்பன் ஆயிரும். ஸோ இப்போ பேக் டோர் ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் எந்த இடத்துல ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னா, மேலேருந்து ஒரு பைப் வருது இல்லையா, கீழேருந்தும் ஒரு பைப் இருக்குது. அது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல டஸ்ட்டு பயங்கரமாக போய் டெபாசிட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால் அதில் ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும், அது ஒர்க் ஆகாமல் இருக்கும். அதை கிளியர் பண்ணணும் நம்ம. ஸோ உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு ரோப் மாதிரி தெரியும். அதில் நான் கை வச்சுருக்கேன், உங்களுக்கு கிளியராக தெரியுதா என்னென்னு தெரியல. பக்கத்துலேயே ஒரு லாக் சிஸ்டம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும். நீங்கள் கையால் கூட அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த ரோப்பை லைட்டாக அந்த லாக்லேருந்து ரிலீஸ் பண்ணி விடணும். அப்போ தான் அதை நம்ம ஓப்பன் பண்ண முடியும். ஸோ நான் அதை இப்போ ரிமூவ் பண்ணுறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ரோலர் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கையாலே நீங்கள் ரொட்டேட் பண்ணலாம். அதையும் எப்படி ஓப்பன் பண்ணணுங்கிறதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு அந்த ரோப் மாதிரி வருதுன்னு சொன்னால அதை கழட்டி விட்டுங்க. அப்புறம் அந்த லாக்கை ரிமூவ் பண்ணுறதுக்கு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு தூக்குனீங்க அப்படின்னா அந்த லாக் ரிலீஸ் ஆகிரும். அதுக்கப்புறம் அந்த நாபை நீங்கள் ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வெளியே ஆரம்பிச்சிடும். ஸோ அதை ரொட்டேட் பண்ணிட்டே இருங்க. அப்புறம் அதுவே வெளியே வந்துடும். உள்ள ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும். ஸோ பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம அதை கழட்டிட்டோம். பார்த்திங்க அப்படின்னா இதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். இவ்வளோ டஸ்ட் இருந்தால் அந்த ஸ்ப்ரிங் ஒர்க் ஆகாது. அதனால தான் தண்ணி வெளியே வந்துகிட்டே இருந்திருக்கு. ஸோ அந்த பைப்புக்குள்ளேயே நீங்கள் கையை விட்டு பார்த்தீங்க அப்படின்னா உள்ள டஸ்ட் இருக்கிறது தெரியும். ஸோ நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம பாக்கெட் உள்ள காயின் இல்லை பட்டன் அது கூட அதில் டெபாசிட் ஆகிருக்கும். ஸோ அதெல்லாம் நல்லா கையை விட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், உள்ள அந்த ஸ்ப்ரிங்லலாம் எவ்வளோ அழுக்கு இருக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு கப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு வேஸ்ட் ப்ரெஸ் இருந்தால் எடுத்துகிட்டு நல்லா அதை க்ளீன் பண்ணுங்கள். அப்புறம் அந்த ப்ரெஸ்ஸை வச்சு அந்த பைப்லேயும் உள்ளே எவ்வளோ தூரம் எட்டுதோ அது வரைக்கும் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதாங்க, சிம்பிள், ஒர்க் முடிஞ்சுது. ஸோ இப்போ எப்படி நமக்கு ரிமூவ் பண்ணணுமோ அதே மாதிரி மாட்டி விடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரோப் சொன்னேன் இல்லையா, சின்னதாக கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ரோப்பை எடுத்து அந்த கிளிப்பில் மாட்டுங்க. கிளிப்பில் மாட்டி விட்டதுக்கப்புறமா ஸோ அந்த பைப்பில் உங்கள் கையில் இருக்கிற ஸ்ப்ரிங் மாதிரி ஒரு பொசிஷன் இருக்கு இல்லையா, அதை வச்சு அப்படியே ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னா டைட் ஆகிக்கும். இந்த பொசிஷன் நீங்கள் எப்படி வேணால் செட் பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு ஸ்ப்ரிங்கை மாட்டிட்டு நீங்கள் டைட் பண்ணாலும் ஓகே, இல்லை ஃபஸ்ட்டு அதை லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங்கை மாட்டினாலும் ஓகே. கடைசியாக பழைய பொசிஷன் உங்களுக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு வாட்டி வத்தால நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அங்கே இப்போ வாஷிங் மிஷின் ரன் ஆகுதா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணிடலாம். ஸோ இன்லெட் க்ளோஸ் எடுத்து நான் உள்ளே போட்டிருக்கிறேன். மிஷின் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அவுட்லெட்லேருந்து எந்த ஒரு தண்ணியுமே வரல. ஸோ நம்ம ஆப்ரேஷன் சக்ஸஸ். இதுக்கும் நம்ம எக்ஸ்ட்ரா வாட்டர் உள்ளே ஊற்றி பார்த்துடலாம். ஸோ பக்கத்துலேயே பாத்ரூம் இருந்துச்சு, அதில் 2 பக்கெட் தண்ணி எடுத்து உள்ளே ஊற்றி வச்சுங்க. இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் வெளியே வரல. கண்டிப்பாக நம்மளோட ஆப்ரேஷன் சக்ஸஸ் தான். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மிஷினை ஆன் பண்ணோன்னே வாட்டர் எல்லாம் வெளியே போயிட்டே இருந்துச்சு. பட் இப்போ வெளியே போகலை. பாட்டியோ அவங்களோட துணியை உள்ளே போட்டு வாஷ் பண்ண ரெடி ஆகிட்டாங்க. ஸோ நம்ம போகிறதுக்கு முன்னாடி முக்கியமாக பின்னாடி உள்ள டோரை க்ளோஸ் பண்ணிட்டு போனோம். ஸோ டோரை அப்படியே க்ளோஸ் பண்ணிடுங்க.
அப்புறமா அவுட்லெட் ஓஸை அதே மாதிரி அந்த ஸ்ப்ரிங்கை ப்ரெஸ் பண்ணி மாட்டி விட்டுருங்க. அவ்வளோதான், ஒர்க் முடிஞ்சுது. இப்போ நம்ம டோரை ஓப்பன் பண்ணி வச்சு வாஷ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் டோர் ஓப்பன் அப்படிங்கிற சென்சார் வந்து சென்ஸ் ஆகி போர்டில் காட்டுது. அதே மாதிரி நம்ம இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்லெட் ஓஸையும் அதோட பொசிஷனில் மாட்டி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, 1/2 hour ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் மிஷினை நீங்களே சரி பண்ணிடலாம். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.